வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிட்ட என்ன மேட்டர் வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, iPhone 6s வந்து பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் டிஸ்ப்ளே, ஒரிஜினல் பேட்டரி மாத்தணும்னு சொல்லிட்டு கஸ்டமர் அப்படின்னு வந்தாரு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயோ நார்மல் டிஸ்ப்ளே மாத்திருந்தாரா. ஸோ அவருக்கு அது சுத்தமா பிடிக்கல அப்படின்னாரு. ஸோ அதனால ஒரிஜினல் டிஸ்ப்ளே கிட்ட ஒரிஜினல் டிஸ்ப்ளே வாங்கி வந்துட்டோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏர் ஸ்பீக், அப்புறம் கேமரா, ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர்லாம் அதில் மாற்றிட்டோம். ஸோ மாற்றணும் பார்த்தீங்கன்னா, பேட்டரி பிடிக்கலாம் சொல்லிட்டு பேட்டரி பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுவும் ஒரிஜினல் பேட்டரி தான் வேணும் கேட்டதுனால ஒரிஜினல் பேட்டரி வேணும் கஸ்டமருக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, பக்காவான டேப்போட வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாமல் பக்காவான ஃபினிஷிங் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஷேக்கிங் சுத்தமாக இருக்காது பேட்டரியில். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா குள்ளலாம் போட தேவை. ஸோ ஒரிஜினல் டிஸ்ப்ளே போட்டு ஃபினிஷிங் எப்படின்னு பார்ப்போம். ஸோ பக்காவான ஒரு ஃபினிஷிங்கில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரிஜினல் டிஸ்பிளேன்றதுனால உங்களுக்கு கிளாரிட்டி செம்மையாக இருக்கும். ஸோ அதனால் பக்கமாக அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துரும். ஸோ இது வரைக்கும் வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.